Hi friends, welcome back to my channel Online Trending. நம்ம சேனலில் ஆன்லைன் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஃப்ளிப்கார்ட்டில் அன்பாக்சிங் வீடியோ நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பாக்ஸில் வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் இருக்குது. 4 பீசஸ் வந்து இருக்குது. ஸோ இதோட ரேட் என்ன, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அப்கமிங் நான் வீடியோ வந்து ஃபுல்லாக நான் அப்லோடு பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துறோம் இதோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த 4 பீசஸ் ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் செட்டு வந்து உங்களுக்கு வந்து 260 ருபீஸ் தான். ஸோ சூப்பரான குவாலிட்டி. ஸோ இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம், இதில் வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குது, எவ்வளோ காய்கறி நம்ம வந்து